இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு சேலஞ்சு. அது என்ன சேலஞ்சு பார்த்தீங்கன்னா, என் பக்கத்தில் ஒரு கட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்டலில் ஆரஞ்சு பாக்ஸ் எத்தனை இருக்குது, க்ரீன் பாக்ஸ் எத்தனை இருக்குன்னு எண்ணி சொல்ல போகிறோம். அதனால் எங்கள் வீட்டிலேருந்து இந்த கட்டலை எடுத்து எங்கள் வீட்டு மெதமாடிக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆரஞ்சு பாக்ஸ் எண்ண ஆரம்பித்தோம். இந்த அடிக்கிற வெயிலில் எண்ணும் போது என் தலைலாம் கிருன்னு சுற்றுது. கடைசியாக எண்ணி ஆரஞ்சு பாக்ஸ் எத்தனை வந்துச்சுன்னா, ஆரஞ்சு மொத்தம் எத்தனை இருக்குன்னா 211 இருக்குது. இப்போ க்ரீன் எண்ணிடுவோம். வீடியோ ஆஃப் பண்ணால் நல்லாயிருக்கும். வீடியோ ஆஃப் எடுக்கும். அப்படியே திரும்பி போய் க்ரீன் எண்ண ஆரம்பித்தேன். க்ரீன் எக்ஸ்ட்ரா அதிகமாக ஒன்று இருக்குமா இல்லைனா கம்மியாக இருக்குமான்னுட்டு சரி நான் க்ரீனை எண்ணிட்டு இருக்கும்போது அடிக்கிற வெயிலில் எப்போ என் தலை அப்படியே சுற்ற ஆரம்பிச்சிச்சு. சரி கடைசியாக க்ரீன் எண்ணெய் எத்தனை இருக்குன்னா, வேறு ஊற்ற எண்ணியாச்சு. 211 இருக்குது. க்ரீன் வந்து 211, ஆரஞ்சு வந்து 211 தான் நினைக்கிறேன். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சேமாக தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.